हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु। प्रभु जी நீங்க படிங்க, அப்புறம் கூட நான் படிக்கிறேன். நாம இப்போ இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। சின்ன ரிக்வெஸ்ட் மாதாஜி, எப்பயாவது கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது இந்த ஆதி தெய்வம் ஆதி அந்த கான்செப்ட் மட்டும் கொஞ்சம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா மாதாஜி. எனவே இந்த 30 ஸ்லோகம் முடிஞ்ச பிறகு நம்ம வந்து ஒரு வாட்டி ஒரு நாள் ஃபுல்லா ரிவிஷனே பண்ணலாம். அப்போ உங்களுக்கு அதுல வந்து கவர் ஆயிடும். அது கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. தேங்க்யூ மேம். தேங்க்யூ. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. நாம் இப்போ இது பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. பிரபுபாதா பிரணத்தியோட நாம் இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். யாராவது பாட விரும்புறீங்களா? நான் பாடுறேன் மாதா, உங்களோட கூட பாடுங்க பாடுங்க. நமோ விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமோ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यशदारिणे. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष
निर्विशेष शून्यवादी पाश्चात्यादिने जय श्री श्रीकृष्ण चैतन्य प्रभो प्रभो नित्यानंद नित्यानन्द श्री श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर वृंद हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे हरे जय जय राधा गोविंद गोविंद राधा गोविंद गोविंद राधे जय राधा राधा गोविंद गोविंद राधा राधा गोविंद गोविंद राधे जय जय गौरनिताय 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 जय जय गौरनिताय गौरनिताय जय जय प्रभुपदा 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 जय प्रभुपदा नित्य गौर हरि बोल हरि हरि बोल हरि हरि बोल बोल नित्य गौर हरि बोल हरि हरि बोल हरि हरि बोल बोल हरि हरि बोल बोल नित्य गौर हरि बोल हरि बोल हरे कृष्ण थैंक यू माताजी हरे कृष्णा माताजी. ஸோ நாம இப்போ 24வது பதத்துல இருக்கோம். ஸோ நேத்து வரைக்குமே நாம என்னென்ன பார்த்தோம், அதாவது சுவை மற்றும் இந்த சப்தம் இத பத்தி எல்லாமே படிச்சோம் இல்லையா? ஸோ வாயு, அக்னி மற்றும் நீர், இந்த 3 பஞ்சமகாபூதங்களுடைய மேலும் வந்து பூமி ஆல்சோ. ஏன்னா ஸ்தூலம் என்றாலே எப்பொழுதுமே நாம பூமியையும் சேர்த்து இணைத்து கொண்டு விட வேண்டும். ஸோ ஸ்தூலம் என்று, அதாவது நம்ம இந்த கிராஸ் மெட்டீரியல் அப்படின்னு வரும் பொழுதே அந்த கிராஸ்ல இருக்கிறதே வந்து ஸ்தூலம் தான். இந்த ஸ்தூலத்தை பற்றி நாம எப்பொழுதெல்லாம் வந்து பேசுகின்றோமோ, அதாவது புலன்களை பற்றி நாம எல்லாம் சொல்லும் பொழுது அதுல வந்து பூமியும் வந்து கலந்து விடுகின்றது. ஸோ அதை நாம் என்னைக்குமே மைண்ட்ல வச்சுக்கணும். ஹஸ்தௌ ருருஹ துஸ் தஷ்ய நானா கர்ம சீகர்ஷயாக தயோஸ்து பலவான் இந்திர ஆதானம் உபாயஸ்ரயம். எஸ், யாரு? ஜானகிராமன் பிரபு வாசிங்க. எந்த பதம்? 24? எஸ் பிரபு, 24. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹஸ்தௌ ருரு அதுஸ்தஸ்ய நானா கர்ம சிசிகீருஷ்ய தயோஸ்து பலவான் இன்ற ஆதானாம் உபயாசிரியம். ஹஸ்தௌ கரங்கள், ருரு அது தோன்றின, தஸ்ய அவரது, நானா அநேக, கர்மா செயல், சிகீர்ஷேய அவ்வாறு, ஆவல் கொண்டதால், தயோ அவற்றின்,
து ஆயினும் பலவான் பலமளிக்க இன்ற சொர்க்கதேவன் ஆதானம் கரகத்தின் செயல்கள் உபய ஆசிரியம் தேவர் மற்றும் கரம் ஆகிய இரண்டையும் சார்ந்த மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு பல வகையான செயல்களை செய்ய பரமபுருஷர் விரும்பிய பொழுது இரு கரங்களும் அவற்றின் ஆளும் வலிமையும் மற்றும் சொர்க்க தேவனான இந்திரனும் தோற்றத்திற்கு வந்தனர். அவ்வாறே கரங்கள் மற்றும் தேவர் ஆகிய இரண்டையும் சார்ந்த செயல்களும் தோன்றின. பொருளுரை: ஜீவராசிகளின் புலனுறுப்புகள் எந்நிலையிலும் ஒருபொழுதும் சுதந்திரமானவை அல்ல என்பதை ஒவ்வொரு விஷயத்திலும் நம்மால் அறிய முடியும். பகவான் ஹரிஷிகேசன் அல்லது புலன்களின் பகவான் என்று அறியப்படுகிறார். இவ்வாறாக பகவானின் ஆணையால் ஜீவராசிகளின் புலன் உறுப்புகள் தோற்றுவிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு உறுப்பும் ஒரு குறிப்பிட்ட தேவரால் ஆளப்படுகிறது. எனவே ஒருவரும் தன்னை புலன்களுக்கு உரிமையாளன் என்று உரிமை கொண்டாட முடியாது. ஜீவராசி புலன்களால் ஆளப்படுகிறான். புலன்கள் தேவர்களால் ஆளப்படுகின்றன. தேவர்கள் பரமபுருஷரின் தொண்டர்களாக இருக்கின்றனர். இதுவே படைக்கும் முறையில் உள்ள ஏற்பாடாகும். அனைத்தும் முடிவாக பரமபுருஷராலேயே ஆளப்படுகின்றன. ஜட இயற்கையோ அல்லது ஜீவராசிக்கோ சுதந்திரம் இல்லை. தனது புலன்களுக்கு தானே எஜமான் என்று உரிமை பாராட்டும் மாயைக்கு உட்பட்ட ஜீவராசி பகவானின் பகிரங்க சக்தியின் பிடியில் சிக்கிக் கொண்டிருப்பனாவான். ஜீவராசி தன் அற்பமான வாழ்வில் தற்பெருமை கொண்டுள்ளவரை அவன் பகவானுடைய பகிரங்க சக்தியின் கண்டிப்பான கட்டுப்பாட்டின் கீழேயே இருக்கின்றான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் தன்னை ஒரு முக்தி அடைந்த ஆத்மா என்று ஒருவன் எவ்வளவு அதிகமாக கூறிக்கொண்டாலும் மாயையின் பிடியிலிருந்து முக்தி அடைவதெனும் கேள்விக்கு இடமில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அழகான அதாவது ஸ்லோகங்கள் இல்லையா? இந்த 17லேருந்து 30வது ஸ்லோகம் வரைக்குமே முழுமையாக நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். இதை 30 வரைக்கும் முடிச்ச பிறகு ஒரு முறை இந்த 17லேருந்து 30 வரைக்கும் ஒரு நாள் ஃபுல்லா நம்ம ரிவிஷன், ஒரு சண்டே வேணா பண்ணலாம். ஏன்னா சண்டே வில் பி ரிவிஷன் டே மாதிரி பண்ணி விட்டுடலாம். ஸோ இந்த ஸ்லோகங்கள்ல எவ்வாறு நாம் எல்லாருமே சுதந்திரமற்றவர்கள் என்பதை நாம் இந்த இடத்துல we are all from the supreme God. நாம் எல்லாருமே பகவானிடத்தில் தோன்றிய பின்ன பகுதிகள் தான். மேலும் நாம் எதையுமே தனித்து இயங்க முடியாது என்பதற்கான விளக்க உரைகள் ரொம்ப அற்புதமாக வழங்கப்பட்டிருக்கின்றது. நாம என்றைக்குமே ஸ்ரீல பிரபுபாதா அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கின்றோம், கடனும் பட்டிருக்கின்றோம் இல்லையா? we are indebted. ஹஸ்தௌ ருருஹ துஸ்தஷ்ய நானா கர்ம சீகர்ஷயா தியோஸ்து பலவான் என்ற ஆதனம் உபாஸ்ரயம். ஹஸ்தௌ அதாவது கரங்கள், நமக்கு இருக்கக்கூடிய ஒரு தொடு, அதாவது எதையாவது நம்ம இந்த கைகளால் தான் செய்ய வேண்டும் இல்லையா? ஒரு செயலை செய்யணும்னாக்கா வீட்டுல கூட சமையல் செய்யணும், எந்த வேலையுமே நமக்கு நாமே ஒரு கிளாஸ் நீர் அதாவது எடுத்து அதாவது நீரை அருந்த வேண்டும் என்றாலுமே அதுக்கு கூட இந்த கை என்பது மிக மிக இதனுடைய ஆக்ஷன் ரொம்ப முக்கியம் இல்லையா? சோ கரங்கள் ருஹு அது தோன்றின, அதுக்கப்புறம் பகவானுடைய கரங்களும் தோன்றின இல்லையா? தஷ்ய அவரது நானா அநேக கர்ம செயல், அநேகமான செயல்பாடுகள் இல்லையா? சீகர்ஷையா அவ்வாறு ஆவல் கொண்டிருந்ததால் தயோ அவற்றின் து ஆயினும் பலவான் பலம் அளிக்க இந்திர சொர்க்கதேவன் இல்லையா? இந்திரன் ஆதனம் கரத்தின் செயல்கள், அதாவது கரத்தினுடைய செயல்களும் சொர்க்கதேவனா இருக்கக்கூடிய இந்திரனும் படைக்கப்பட்டான். உபய ஆசிரியம் தேவர் மற்றும் கரம் ஆகிய இரண்டையும் சார்ந்த அதனுடைய செயல்களும் படைக்கப்பட்டன. சோ இந்திரனும் படைக்கப்பட்டான், அவன் செய்ய ஆற்ற வேண்டிய பணி என்னென்ன என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய செயல்பாடுகளும் படைக்கப்பட்டது. மேலும் இந்த ஜீவராசிகளாக இருக்கக்கூடிய நாமளும் நம்முடைய கரங்களும் படைக்கப்பட்டது. இந்த கரங்களை உபயோகித்து கொண்டு என்னென்ன செயல்கள் செய்ய முடியும் என்பதையும் அதோட படைக்கப்பட்டது. சோ பகவானுடைய கரங்கள் படைக்கப்பட்ட போது இத்தனை செயல்களும் நடைபெற்றன என்பதை நாம இந்த ஸ்லோகத்தின் வாயிலாயிருந்து நாம புரிந்து கொள்கின்றோம். அதன் பிறகு பல வகையான செயல்களை செய்ய பரமபுருஷர் விரும்பிய பொழுது இல்லையா? சோ அதாவது கால் இருந்தாதான் நம்மளால நடக்க முடியும், கை இருந்தாதான் ஒரு செயலை செய்ய முடியும். இரு கரங்கள் அற்று இருந்தா நாம அடுத்தவர்களை சார்ந்துதான் இருக்கின்றோம். எவ்ரி மொமெண்ட் நம்ம
நம்மளுடைய செயல்பாடுகளை வந்து அடுத்தவர்களை சார்ந்துதான் நாம இருக்க வேண்டும். சோ இரு கரங்களும் அவற்றின் ஆளும் வலிமையும் இல்லையா, அது என்ன செயல்களை மேன்மையாக செய்ய, கரங்கள் அற்று இருக்கும் பொழுது நாம ஃபுல்லி டிபெண்ட் தான் இல்லையா. ஸோ பிசிக்கலி நாம அடுத்தவர்கள் மீது இந்த உடலால் நாம வந்து இன்னொருத்தர் மேல வந்து ஆதாரம் இல்லையா, அவர்களுடைய சப்போர்ட் இல்லாம நம்மளால ஒரு செயலையும் வந்து செய்ய முடியாது. ஸோ மற்றும் சொர்க்க தேவனான இந்திரனும் தோற்றத்திற்கு வந்தனர். ஸோ அவர் இத்தகைய கைகளும் மற்றும் இந்திரனும் வந்து படைக்கப்பட்டனர். அவ்வாறே கரங்கள் மற்றும் தேவர் ஆகிய இரண்டையும் சார்ந்த செயல்களும் தோன்றின. சோ தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக இருப்பவன் இந்திரன் இல்லையா. சோ அந்த பதவியிலிருந்து தேவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ அத்தகைய செயல்கள் எல்லாமே படைக்கப்பட்டன. தேவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த பௌதீக உலகத்தை ஆள்கிறார்கள். சோ ஒவ்வொரு உயிர் வாழியினுடைய அதாவது அவருடைய புலன்கள்ல வந்து ஒவ்வொரு உறுப்புக்குமே ஒவ்வொருத்தர் வந்து அதிபதி. சோ அவரவர்களுடைய படைத்தலுடைய நோக்கம் என்பது படைக்கப்பட்ட பிறகு அந்த நோக்கம் வந்து நிறைவேற்றி கொள்ளப்படுகின்றது எப்பொழுதுமே, எந்த தருணத்திலுமே இல்லையா. கண்ணால் காண்கின்றோம் சூரிய தேவனுடைய பிரகாசத்தால் தான். சோ குழந்தை பிறந்த பிறகு நீங்க இத நல்லா அப்சர்வ் பண்ணி டாக்டர் கூட சொல்லுவாங்க, காலையில விடியற் காலையில ஒரு 7 மணி அதாவது 6:30 மணி சூரிய உதயம் ஆகும் பொழுது குழந்தைய வந்து அந்த உதயமாகக்கூடிய அந்த சூரியன் முன்னாடி வந்து வைக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வைக்கணும். ஏனென்றால் இந்த கண்களுக்கு வந்து பிரகாசம் ஊட்டக்கூடியது வந்து சூரிய ஒளியிலிருந்து தான். நாட் மத்தியான வெயில்ல கிடையாது, காலையில அந்த உதயமாக போகக்கூடிய அந்த நிலை. இல்லை என்றால் அவர்களால வாழ்க்கையில வந்து அதாவது டைரக்டா சூரியனையும் பார்க்க முடியாது, நிழலான கண்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்துவிடும். அவங்களுக்கு பார்வை இது எல்லாமே வந்து ப்ராப்ளம் ஆயிடும். அதனாலதான் குழந்தை பிறந்த பிறகு அந்த பிறந்த உடனே 1 or 2 டேஸ்லயே வந்து டெய்லி வந்து சூரிய ஒளியில வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, காலை வெயில்ல. ஸோ அந்த பிரகாசம் என்பது நம்ம கண்களுக்கு வந்து இந்த பார்வை எனக்கூடிய அந்த இது வந்து சூரியன் மூலியமாக தான் நமக்கு வருகின்றது அப்படிங்கிறது. மேலும் விட்டமின் டியும் நம்முடைய இந்த உயிருடைய அதாவது இந்த ரோமத்திற்கும் வந்து மிக மிக முக்கியம் விட்டமின் டி இல்லையா. ஸோ மேல இருக்கக்கூடிய இந்த தோல் பாகம், மேலும் உடல்ல கூட விட்டமின் டி ரொம்ப முக்கியம். அது எல்லாமே நம்ம சூரிய பகவான் கிட்ட இருந்து தான் பெறுகின்றோம். நாம கூட வெறும் அதாவது விடியற் காலையில சூரிய உதயம் ஆகும் பொழுது ஒரு 10 நிமிடம் அங்கே வந்து அவர் அதாவது அட்லீஸ்ட் பிஃபோர் 7:30க்குள்ளேயாவது நம்ம வந்து சூரியன் முன்னாடி நிக்கணும். ஸோ அப்பதான் நமக்கு வந்து என்ன விட்டமின்ஸ் நேச்சுரலா வர வேண்டுமோ, விட்டமின் டி நம்ம எவ்வளவு வாங்கி சாப்பிட்டா கூட அது வேஸ்ட். ஆக்சுவலி இட் ஷுட் கெட் நேச்சுரலி அக்வயர்ட். ஸோ ஆனால் அது சூரிய ஒளியிலிருந்து தான் நமக்கு கிடைக்க பெறுகிறது. ஸோ அதன் பிறகு பல வகையான செயல்களை செய்ய பரம புருஷர் விரும்பிய பொழுது 2 கரங்களும் மற்றும் இரு கரங்களும் அவற்றின் ஆளும் வலிமையும் மற்றும் சொர்க்கதேவனான இந்திரனையும் தோற்றத்திற்கு வந்தனர். அவ்வாறே கரங்கள் மற்றும் தேவர்கள் ஆகிய இரண்டையும் சார்ந்த செயல்களும் வந்து தோற்றுவிக்கப்பட்டன இல்லையா. சோ இந்த கரங்களால் என்னென்ன செயல்கள் செய்ய முடியுமோ அவை அனைத்தும் தோற்றுவிக்கப்பட்டன. இந்திரன் வந்து அந்த தேவர்களை ஆளக்கூடியவன். அந்த தேவர்கள் என்னென்ன செயல்கள் செய்ய வேண்டுமோ அந்த செயல்கள் எல்லாமே வந்து தோற்றுவிக்கப்பட்டன. சோ ஜீவராசிகளின் புலன் உறுப்புகள் என் நிலையிலும் ஒருபொழுதும் சுதந்திரமானவை அல்ல. இட் இஸ் நெவர் பீன் இண்டிபெண்டன்ட் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா. கண்ணு வந்து தன்னிச்சையாக எதை வேணாலும் பார்க்கலான்னு நாம தான் எது வரைக்கும் நாம வந்து பௌதிகத்துல வந்து கட்டுப்பட்டிருக்கின்றோமோ அது வரைக்குமே நான் தான் செய்கின்றேன் என்ற அந்த அகம்பாவம் நம்ம இடத்தில் குடிக்கொண்டிருக்கின்றதோ அது வரைக்குமே இந்த புலன்கள் எல்லாம் சுதந்திரமாக இயங்குகின்றது என்பது அந்த உயிர் வாழினுடைய கருத்தாகும். ஆனால் எப்பொழுதுமே அஞ்ஞானத்தில் இருப்பவர்கள் இந்த நிலையில் இருக்கும் பொழுது ஞானத்தின் தரப்பில் செல்பவர்களுக்கு நாம் சுதந்திரமற்றவர்கள், நமக்கு மேல எம்பெருமான் இருக்கிறார், அவரால் தான் நாம எல்லாமே இங்கே வந்து அதாவது நம்முடைய செயல்களில் எல்லாம் நாம வந்து இயங்கி கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிற உண்மை வந்து அவர்களால புரிந்து கொள்ள முடியும். அப்போ நம்ம சுதந்திரமற்றவர்கள் என்பதை வந்து உணரக்கூடிய மனப்பக்குவம் அந்த உயிர் வாழைக்கு வரும். ஸோ ஒவ்வொரு விஷயத்திலுமே அது எந்த விஷயமா இருந்தாலும் நம்மால் அறிய முடியும். பகவான் ரிஷிகேஷன் அல்லது புலன்களின் பகவான் என்று அறியப்படுகிறார். ரிஷி கேசம் இல்லையா, கேசம் என்றால் நம்முடைய இந்த உடல் இல்லையா. சோ அந்த ரிஷி கேஷா என்றால் இந்த உடலை வந்து கட்டுப்படுத்துபவர், புலன்களை கட்டுப்படுத்துபவர். சோ புலன்களுக்கெல்லாம் அதிபதி என்று சொல்லும் பொழுது வந்து ரிஷிகேஷம் என்ற பொருள் வரும்.
இவ்வாறாக பகவானின் ஆணையால் என்ன செய்யறான், ஜீவராசிகள் புலன் உறுப்புகள் வந்து தோற்றுவிக்கப்படுகின்றன. அவருடைய அந்த சிருஷ்டியில வந்து அவருடைய ஆணையால் தான் வந்து இந்த புலன்கள் எல்லாம் தோற்றுவிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு உறுப்பும் ஒரு குறிப்பிட்ட தேவரால் வந்து ஆளப்படுகின்றது. சோ இந்த உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கமும் வந்து அந்த தேவர்களால் வந்து ஆளப்படுகின்றது. எனவே ஒவ்வொருவரும் தன்னை புலன்களுக்கு உரிமையாளர் என்று உரிமை கொண்டாட முடியாது. ஈவன் நீங்க இந்த யோக பயிற்சிகள் போகும் பொழுது சச்சக்கரத்துல வந்து சொல்லி கொடுப்பாங்க. சோ ஒவ்வொரு சக்கரத்துக்குமே அதிபதி உண்டு இல்லையா? சோ மூலாதாரத்துக்கு கணபதி அதிபதின்னு சொல்லுவாங்க. சுவாதிஷ்டத்திற்கு வந்து விஷ்ணுவை வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி அநாத்துக்கு வந்து சிவபெருமானை சொல்வார்கள். அந்த மாதிரி ஒவ்வொரு நாடிக்குமே, அதாவது அந்த சக்கரத்திற்குமே வந்து ஒவ்வொரு அதிபதி உண்டு. சோ இந்த உடல்லையே நமக்கு பகவான் இருக்கார் அப்படிங்கிறது வந்து ஞானத்தின் தரப்பில் செல்லும் பொழுதும் சரி, அந்த யோக பயிற்சிகள்ல செல்லும் பொழுது நம்மளால புரிந்து கொள்ள முடியும். சோ யோக பயிற்சியில நிலை பெற்றவர்கள், தியானத்துல நிலை பெற்றவர்கள் இதை எல்லாமே வந்து மெடிடேஷன் அப்படின்ற அந்த முறையில வந்து சொல்லி கொடுப்பாங்க. அப்போ நம்ம உடலுக்குள்ளேயே வந்து தேவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், பகவானும் இருக்கின்றார் என்ற உண்மை அவர்களுடைய விளக்க உரையில் ஒவ்வொரு ஆசனத்திலையுமே வந்து சொல்லி கொடுக்கப்படும். சோ எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு கிளாரிபிகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே உண்டு. சோ அது எல்லாருக்குமே தெரிந்தா அதாவது சொல்லி கொடுக்குறவங்களுக்கு அது தெரியும் பொழுது அதை வந்து நீட்டா அவங்க வந்து நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா சில பேருக்கு அது எல்லாமே தெரியாது. ஜெனரல் பேசிக் தான் வந்து சொல்லி கொடுப்பாங்க. சோ இது ஒரு யோகியால மட்டும்தான் வந்து இதை சொல்லி கொடுக்க முடியும். அதாவது ஒரு குரு என்ற ஸ்தானத்தை அடைந்தவரால் மட்டும்தான் இதனுடைய விளக்க உரைகள் எல்லாமே அவங்களால முழுமையாக அளிக்க முடியும். ஏனென்றால் அவர்கள் அதையெல்லாம் அதாவது பயிற்சி செய்து அதனுடைய தன்மையை உணர்ந்தவர்கள், மேலும் அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கறது வந்து புரிந்து கொள்ள முடியும். சோ நிறைய பேர் இந்த அஷ்ட சித்திகளை உபயோகப்படுத்தும் பொழுது நம்ம இந்த கூடு விட்டு கூடு பாயறது எல்லாமே நடக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி செயல்கள் எல்லாமே இந்த யோக தியான பயிற்சிகள்ல தான் செய்வாங்களே. சோ அதுல வந்து வல்லமை பொருந்தியவர்கள் வந்து ரிஷிமுனிகள், அதாவது இன்விசிபிள் ஹெல்பர்ஸ் அப்படிங்கிற முறையில வந்து இந்த பிரபஞ்சத்தை ரட்சித்து கொண்டிருப்பவர்கள். அவர்கள் வந்து எந்த இடத்துலயாவது ஏதோ ஒரு அசம்பாவிதமான அந்த இடத்துக்கு அவர்கள் சென்று அங்கே ரட்சணை என்பது புரியக்கூடிய அந்த பலத்தை பெற்றவர்கள். சோ நம்ம வந்து அஷ்ட சித்திகளை பற்றி படிச்சிருக்கோம் இல்லையா? சிலதெல்லாம் சிறியவற்றில் சிறியவதாகவும் பெரியவற்றில் பெரியவராகவும் இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து பகவான் அஷ்ட சித்திகளுக்கே அதிபதி. ஆனா மனிதர்களாகிய நாம வந்து தியான பயிற்சிகளை வந்து நம்ம வந்து நிலை கொள்ளும் பொழுது, அதுல முழுமை அடையும் பொழுது இத்தகைய செயல்கள் அஸ்ட்ரல் டிராவல்ஸ் எல்லாமே செய்வாங்க. அதனால்தான் கூடு விட்டு கூடு பாய்ந்து ஒரு இடத்துல போயிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பாங்க, அவர்களை நம்பிக்கொண்டு வேண்டிக் கொண்டிருப்பார்கள். அந்த இடத்துல போய் அவங்களுக்கு வந்து ஒரு அதாவது அனுகிரகம் புரிந்துட்டு மீண்டும் வருவாங்க. இது எல்லாமே வந்து ஒரு குருவால மட்டும்தான் செய்ய முடியும். எனவே ஒருவரும் தன்னை புலன்களுக்கு உரிமையாளர் என்று உரிமை கொண்டாடவே முடியாது. நாம யாருமே இந்த புலன்களுக்கு அதிபதி கிடையாது. அண்ட் தென் இந்த உடல்ல இருக்கக்கூடிய புலனுக்கு கூட நாம வந்து we are not at all the owner அப்படிங்கிறத வந்து புரிந்து கொள்ளணும். இது எல்லாமே வந்து இந்த பௌதீகத்தினுடைய இயற்கையால் வந்து இருந்த அந்த 24 பண்புகளால் படைக்கப்பட்டது. சோ எதன் அடிப்படையில்? நம்மளுடைய கர்ம பலனுக்கு அடிப்படையில், நம்முடைய அந்த கர்ம பலனுக்கு ஏற்ற குணாதிசயத்தின் அடிப்படையில் நாம வந்து இந்த ஒரு உடலை நாம தரிக்கின்றோம். இதுல கூட நமக்கு எந்த சம்பந்தமே இல்லை. நமது இந்த ஜீவாத்மா வந்து ஒரு உயிரை ஒரு ஜென்மத்தை விட்டு இன்னொரு ஜென்மத்திற்கு இல்லையா வந்துட்டு இருக்கும்பொழுது இந்த உடலோட வந்து நான் சேர்ந்து இணைந்து வந்து அதாவது இந்த ஜீவனாக இந்த உலகத்துல வந்து பிறக்கின்றோம் இல்லையா? அந்த ஜீவன் 5 விதமான வாயுக்கள்ல வந்து மிதந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து செகண்ட் சாப்டர்ல நாம வந்து படிச்சிருக்கோம். சோ தேவர்கள் உரிமை கொண்டாட முடியாது. ஜீவராசிகள் புலன்களால் ஆளப்படுகின்றன இல்லையா? சோ புலன்களை கட்டுப்படுத்த முடியாமல் போய்விட்டால் புலன்கள் நம்மளை ஆட்டி படைத்து விடும். அதற்கேற்றவாறு நம்முடைய செயல்கள் எல்லாம் அமைய பெற்று நாம் என்ன பண்ணுவோம்? மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து பிறக்க வேண்டிய அத்தகைய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். எப்பவுமே புலன்களை வந்து நம்மளை ஆளறதுக்கு விடவே கூடாது. நாம புலன்களை கட்டுப்படுத்த முயல வேண்டும். எவ்வாறு? பக்தியில இருக்கும் பொழுது தானாகவே அது நல்மார்க்கத்தை அடைந்துவிடும். இல்லை யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள் மூலியமாக இந்த ஸ்தூல உடலை நம்மளால மனசை கட்டுப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கலி இந்த புலன்களும் வந்து கட்டுப்பாட்டுக்குள் சென்றுவிடும்.
புலன்கள் தேவர்களால் ஆளப்படுகின்றன இல்லையா? சோ அவர்களுடைய அனுகிரகத்தால் நாம இந்த நிலைக்கு செல்கின்றோம். சோ தேவர்கள் பரமபுருஷருடைய அவருடைய அதாவது வழிநடத்துதல்ல தான் அவங்க எல்லாருமே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சோ அவர்களுக்கு எல்லாமே வந்து ஞானம் எல்லாம் பகவானிடத்திலிருந்தான் வந்து வருகிறது. எவ்வாறு பிரம்மருக்கு வேத ஞானத்தை வந்து பகவான் கொடுத்திருக்காரோ அதே மாதிரி இந்த பௌதீக இயற்கையை ரட்சிப்பதற்குன்னு அவங்களுக்குன்னு சிலது எல்லாமே வந்து என்ன அவர்களுடைய கடமைகள் என்ன என்பது எல்லாமே பகவான் அவர்களுக்கு கொடுத்திருக்காரு. they are having some roles இல்லையா? சோ வருணனுக்கு மழை, அவர் வந்து மழைக்கு அதிபதி. அக்னி தேவர் வந்து நெருப்புக்கு அதிபதி. அதே மாதிரி வாயு தேவர் வந்து காற்றுக்கு அதிபதி. இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு தேவர்களுமே அவரவர்களுடைய கடமைகளை செய்வதற்காக இந்த பிரபஞ்சத்தில் வந்து படைக்கப்பட்டவர்கள். சோ தேவர்கள் பரமபுருஷரின் தொண்டர்களாக இருக்கின்றனர். எஸ், தேர் ஆல் டிவோட்டிஸ் இல்லையா? சோ இருக்கின்றனர். இதுவே படைக்கும் முறையில் உள்ள ஏற்பாடாகும். அனைத்தும் முடிவாக பரமபுருஷராலாக ஆளப்படுகின்றன. இறுதியில நம்ம வந்து பரமபுருஷராக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் தான் அனைத்தையுமே ஆள்கின்றார்கள். சோ அனைத்தும் முடிவாக பரமபுருஷராலே ஆளப்படுகின்றன. ஜட இயற்கையோ அல்லது ஜீவராசிகளுக்கோ சுதந்திரம் இல்லை. எந்த விதமான ஃப்ரீடமே கிடையாது நமக்கு. அதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். சோ அந்த ஃப்ரீடம் வேணும்ன்றதுக்காக கூட நம்ம வந்து விழைய தேவையே கிடையாது. பக்தி செய்தாலே போரும், நம்ம வந்து பகவான் நமக்கு ரட்சணை கொடுப்பார். அதை பத்தி நாம வந்து யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தனது புலன்களுக்கு தானே எஜமானன் என்று உரிமை பாராட்டும் மாயைக்குட்பட்ட ஜீவராசி பகவானின் பகிரங்க சக்தியினால் ஆளப்படுபவன் இல்லையா? எது வரைக்குமே நாம வந்து ஐ எம் த டூயர், நான் தான் செயலாற்றி கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு அந்த அகம்பாவ தன்மையோட ஒருவன் வந்து இயங்கி கொண்டிருக்கின்றானோ அவன் வந்து மாயையின் பிடியில் சிக்கிக்கொண்டு பகவானுடைய அந்த பகிரங்க சக்தியால் வந்து ஆளப்பட்டு கொண்டிருக்கின்றான். இதை வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஜீவராசி தனது அற்பமான வாழ்வில் தற்பெருமை கொண்டுள்ளவரை, சோ ஒருவருடைய ஐ எம் த டூயர் அப்படிங்கிற அந்த மமதை வந்து விட்டாலே கண்டிப்பாக அகம்பாவமும் வந்து மேலோங்கி நிற்கும். எதுவரைக்கும் நம்ம அகம்பாவத்தோட நம்மளை பத்தி நாமளே பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்றோமோ அது வரைக்குமே நாம வந்து இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடைவதற்கான மார்க்கம் என்பது நமக்கு கிடைப்பது கிடையாது. சோ அவன் பகவானுடைய பகிரங்க சக்தியின் கண்டிப்பான கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்றான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் தன்னை ஒரு முக்தி அடைந்த ஆத்மா என்று அவன் சொல்லிக் கொண்டால் அது வந்து அவன் எவ்வளவு அதிகமாக கூறிக்கொண்டாலும் அவன் மாயின் பிடியிலிருந்து அவன் இன்னும் முக்தி அடையவே இல்லை என்பதை, முக்தி அடைவதற்கான பிராப்தமே அவனுக்கு கிடைக்காது. ஏன்னா எதுவரைக்கும் அவன் வந்து தான் செயலாற்றுபவன் என்ற அந்த அகம்பாவத்தை அவன் வெளிப்படுத்துகின்றானோ அது வரைக்குமே அவனுக்கு முக்திக்கான மார்க்கம் என்பது கிடையாது. எக்ஸாம்பிள் துரோணாச்சாரியாரை நாம எடுத்துக்கலாம் இல்லையா? அவருக்கு இருந்த ஞானம் அவர்கிட்ட வந்த சிஷ்யர்களுக்கு எல்லாமே வந்து வாரி வழங்கினார். ஆனால் அவர் குரு தட்சணை என்ற பெயர்ல ஞானம் என்பது ஃப்ரீயா தான் சொல்லணும், அதற்கு வசூல் பண்ணக்கூடாதுன்னு தான் நம்ம பகவத்கீதையிலையும் பார்க்கிறோம். மேலும் பாகவதத்துல நிறைய இடங்கள்ல பிரபுபாதருடைய விளக்க உரையிலும் வந்து பார்க்கின்றோம். வி ஷுட் நெவர் செல் அந்த நாலேஜ் இல்லையா? ஞானத்தை வந்து அதாவது ஃப்ரீயா தான் நம்ம சொல்லி கொடுக்கணும். தட் இஸ் த திங். ஆனா குரு தட்சணை என்ற பெயர்ல வந்து அவர் வந்து பாவம் செய்தார். ஏகலைவனுடைய கைவிரல் இல்லையா? அவன் ஒருவேளை அந்த கைவிரலை கொடுக்காவிட்டால் அவன் வந்து ஒரு சிறந்த வில்லாளியாக கூட ஆகியிருக்கலாம். சோ யாருக்கும் இந்த இடத்துல வந்து இவர்கள் இதுதான் செய்யணும்ன்ற அந்த ரூல்ஸ் எதுவுமே கிடையாது இல்லையா? சோ ஒரு சூத்ரனாக இருப்பவன் கூட ஒரு பிராமண நிலைக்கு அவனால செல்லக்கூடிய அந்த அந்த மனப்பக்குவம் இருந்தா கண்டிப்பாக அவன் we should consider him as a brahmana only. பிறப்பால் மட்டுமே பிராமணராக இருந்து கொண்டு அவன் சூத்ர நிலையில் அவன் செயல்பட்டு கொண்டால் அவன் வந்து சூத்ரனாகவே நாம கருத வேண்டும். சோ இதெல்லாமே நம்ம வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் நாம படிச்சுட்டே வரோம் இல்லையா? சோ இந்த மாதிரி மாயையின் பிடியில் அப்படிப்பட்டவர்கள் இந்த மாதிரியான நாம் எல்லாமே பிறப்பால் மட்டுமே நாம உயர்ந்தவர்கள் அப்படின்ற நிலையில நாம செயலாற்றி கொண்டே இருந்தால் தான் ஒரு முக்தி அடைந்த ஆத்மா என்று அவன் வந்து ஆத்மா என்று ஒருவன் எவ்வளவு அதிகமாக கூறிக்கொண்டாலுமே நாம வந்து எவ்வளவுதான் நம்ம வந்து சொல்லிக்கொண்டே இருந்தாலுமே அது வந்து உண்மையாகாது அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ்.
25வது ஸ்லோகம். கலாவதி மாதாஜி நீங்க வாசிங்க. கதிம் ஜிகீஷத வாதௌ ருருவாஹே அபிகாமிகாம் பத்யாம் யக்ஞ ஸ்வயம் அவ்யம் கர்மபி கிரியதே நிருபிஹி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கதிம் ஜிகிஷதஹ பாதோ குருஹாதே பிகாமிகாம் பத்பயாம் யக்ஞ ஸ்வயம் ஹவ்யம் கர்மபி கிரியதே நிருபி. கதிம் அசைவு, ஜிகிசித அவ்வாறு ஆவல் கொண்டு, பாதவ் பாதங்கள், ருருகாதே படைக்கப்பட்டு, அபிகாமிகாம் நோக்கத்துடன், பத்பயாம் பாதங்களில் இருந்து, யஞக பகவான் விஷ்ணு, ஸ்வயம் அவராகவே சுயமாக, ஹவ்யம் கடமைகள், கர்மபிகி ஒருவரின் வர்ணாசிரமம் கடமையால், கிரியத்தே செய்யப்பட தூண்டினார், நிருபிகி வெவ்வேறு மனிதர்களால். மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு அசைவை கட்டுப்படுத்த அவர் விரும்பியதால் அவரது பாதங்கள் தோற்றத்திற்கு வந்தன. அப்பாதங்கள் இருப்பதால் ஆளும் மூர்த்தியான விஷ்ணு தோற்றுவிக்கப்பட்டார். இச்செயலின் மீதான அவரது சொந்த மேற்பார்வையினால் எல்லா வகையான மனிதர்களும் சுறுசுறுப்பாக அவரவர் வர்ணாசிரம கடமைகளில் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு உள்ளனர். பொருளுரை. ஒவ்வொரு மனிதனும் தனது குறிப்பிட்ட கடமையில் ஈடுபட்டுள்ளான். மக்கள் இங்கும் அங்குமாக நடமாடும் பொழுது இத்தகைய செயல்கள் கண்ணுக்கு புலப்படுகின்றன. உலகின் பெரிய நகரங்களில் இது கவனத்தை ஈர்க்கும் வகையில் காட்சி அளிக்கிறது. மக்கள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகரங்கள் முழுவதிலும் பெரும் அக்கறையுடன் பிரயாணம் செய்கின்றனர். இந்த அசைவு நகரங்களின் எல்லைக்குள் மட்டுமே அடங்கி இருக்கவில்லை. வெவ்வேறு வாகனங்களின் மூலமாக மக்கள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அல்லது ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு செல்லும் பொழுது, இந்த நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு செல்லும் பொழுது இந்த அசைவு காணப்படுகிறது. மனிதன் தொழிலில் வெற்றியடையும் நோக்கத்துடன் மோட்டார் வண்டிகளிலும் ரயில் வண்டிகளிலும் சாலைகளின் மீதும் சுரங்க பாதைகளின் வழியாகவும் பூமியில் பிரயாணம் செய்கிறான். ஆனால் சுகபோகமான வாழ்வுக்காக பொருள் சம்பாதிப்பதே இவ்வெல்லா அசைவுகளிலும் உள்ள உண்மையான நோக்கமாகும். இத்தகைய சுகபோகமான வாழ்வுக்காகத்தான் வெவ்வேறு பிரிவுகளை கொண்ட மானிட செயல்களில் விஞ்ஞானிகள், ஓவியர்கள், பொறியியல் வல்லுநர்கள், தொழில் நிபுணர்கள் ஆகிய அனைவரும் ஈடுபட்டு உள்ளனர். ஆனால் மனித வாழ்வின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு செயல்களை எவ்வாறு உபயோகம் உள்ளவையாக மாற்றுவது என்பதை அவர்கள் அறியவில்லை. இந்த ரகசியத்தை அறியாததால் அவர்களின் செயல்கள் அனைத்தும் கட்டுப்பாடற்ற புலன் நுகர்வையே நோக்கமாக கொண்டுள்ளன. ஆகவே இவ்வெல்லா தொழில்களின் மூலமாகவும் அவர்கள் ஆழமான இருண்ட பிரதேசங்களுக்குள் அறியாமல் நுழைந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் பரமபுருஷனின் பகிரங்க சக்தியால் அடிமைப்படுத்தப்பட்டிருப்பதால் பரமபுருஷரான விஷ்ணுவை அவர்கள் முற்றிலும் மறந்துவிட்டனர். இதனால் ஜட இயற்கையின் சூழ்நிலைகளின் கீழ் தற்போது படைக்கப்பட்டுள்ள இவ்வாழ்வே சர்வமும் என்றும், இயன்ற அளவுக்கு புலன் நுகர்வை அனுபவிப்பதற்காகவே இது உள்ளது என்றும் அவர்கள் முடிவு செய்து உள்ளனர். ஆனால் வாழ்வை பற்றிய இத்தகைய தப்பெண்ணம் எதிர்பார்க்கும் மன அமைதியை எவருக்கும் அளிக்காது. ஆகவே இயற்கை செல்வங்களை உபயோகிப்பதன் மூலமாக பெறப்பட்ட அறிவு முன்னேற்றங்கள் அனைத்தும் இருந்தும் இந்த ஜனநாகரிகத்தில் ஒருவரும் சந்தோஷமாக இல்லை. அவர்கள் உலக அமைதிக்கு உரிய வழியில் சுயநலத்தை தியாகம் செய்ய முயற்சிக்க வேண்டும். இதை பகவத்கீதையும் 18.45-46 பின்வரும் பதங்களில் அறிவிக்கிறது. ஸ்வே ஸ்வேவே கர்மணி அபிரதக சம்சித்திம் லபதே நரக ஸ்வ கர்ம நிரத சித்திம் யதா விந்ததி தக்ஷ்ருணு யத பிரவருத்தி பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வ கர்மான தம் அப்யட்சய சித்தம் விந்ததி மாணவக.
அர்ஜுனனிடம் பகவான் கூறினார். தனது குறிப்பிட்ட வர்ணாசிரம கடமையை நிறைவேற்றுவதால் எவ்வாறு ஒருவரால் வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவத்தை அடையவியலும் என்பதை என்னிடமிருந்து கேள். பரமபுருஷரை வழிபடுவதன் மூலமாகவும் பரமபுருஷரான விஷ்ணுவிற்காக யாகம் இயற்றுவதிலும் மிக உயர்ந்த பக்குவத்தை மனிதனால் அடைய முடியும். பகவான் விஷ்ணு எங்கும் பரவியுள்ளார். அவருடைய கட்டுப்பாட்டினால் ஒவ்வொரு ஜீவராசியும் தனது சொந்த மனோபாவத்திற்கேற்ப தான் விரும்பிய வசதிகளை பெறுகிறான். ஒவ்வொரு மனிதனும் வெவ்வேறு உத்தியோகங்களின் மூலமாக தனது திட்டத்தை முடிவு செய்யும் சுதந்திரத்தை பெற்றிருப்பதால் வாழ்வில் வேறுபட்ட மனோபாவங்களை கொண்டிருப்பதில் தவறில்லை. ஆனால் தான் பரிபூரண சுதந்திரத்தை பெற்றவன் அல்ல என்பதை நன்கு அறிந்து கொள்வதை ஒருவன் தன் வாழ்வில் முக்கிய கருத்தாக கொள்ள வேண்டும். ஒருவன் நிச்சயமாக பரமபுருஷருடைய கட்டுப்பாட்டிற்கும் வெவ்வேறு அதிகாரிகளின் கட்டுப்பாட்டிற்கும் கீழ்ப்படிந்தவனாகவே இருக்கிறான். இதை நன்கறிந்து பரமபுருஷரான விஷ்ணுவின் உன்னத அன்பு தொண்டில் நிபுணர்களான அதிகாரிகளால் சிபாரிசு செய்யப்பட்டு உள்ளதை போல் ஒருவன் தனது செயலாலும் உழைப்பின் பலனாலும் பரமபுருஷருக்கு தொண்டாற்றுவதை முக்கியமானதொரு விஷயமாக கொள்ள வேண்டும். கால்களின் உதவி இல்லாமல் ஒருவரால் ஓரிடத்திலிருந்து மற்றொன்றிற்கு செல்ல முடியாது என்பதால் இத்தகைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு கால்களை உடலின் மிக முக்கிய கருவிகளாக திகழ்கின்றன. இதனால் யஜ்ஞங்கள் இயற்றுவதற்கு என உள்ள மனிதர்களின் கால்களையும் பகவான் தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நீங்க மியூட்ல இருக்கீங்க மாதாஜி, ஒன்னும் காதுல வேல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி. ஹஸ்தௌ ருரு ஹஸ்துஸ் தஷ்ய நானா கர்ம சிகீர்ஷயா தியோஸ்து பலவான் இந்திர. சாரி 25 இல்லையா வாசிக்கணும். சாரி. கதிம் ஜிகீஷத பாதௌ ருரு ஆதே அபிகாமிகாம் வத்யப்யாம் யக்னஸ்வயம் ஹயம் கர்மபி கிரியதே நிருபிஹி. அதாவது இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம் எதை தெரிந்து கொள்கின்றோம் என்றால், கதிம் என்றால் அசைவு. சோ பகவானும் அசையணும் அப்படின்னு நான் நினைச்ச பிறகு அதற்காக கால்கள் என்பது படைக்கப்பட்டது. சோ கதிம் என்றால் அசைவு, ஜிகீஷித அவ்வாறு ஆவல் கொண்டதால். சோ நமக்கு கூட ஆசை என்பது எங்கிருந்து வருதுன்னா, பகவான் அந்த விராட் ரூபத்துல அவரும் ஆசை என்ற அந்த ஒரு பண்பை அவரிடத்திலும் உருவானதால் தான் நமக்கும் அந்த பௌதிக பண்பு என்பது நம்ம கிட்டையும் ஏற்பட்டிருக்கின்றது. பாதங்கள், ருருஹாதே படைக்கப்பட்டு, அபிகாமிகாம் நோக்கத்துடன், பத்பயாம் பாதங்களிலிருந்து, யக்ஞ பகவான் விஷ்ணு, ஸ்வயம் அவராகவே சுயமாக, ஹவ்யம் கடமைகள், கர்மவி ஒருவரின் வர்ணாசிரம கடமையால். சோ நமக்கும் தெரியும் வர்ணாசிரமம் 4 விதமான வர்ணங்களை கொண்டது. பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ரா என்ற இந்த 4 வர்ணங்களை பற்றி நமக்கு தெரியும். ஆசிரமங்களை பற்றியும் நமக்கு தெரியும். சோ பிராமனுக்கு இந்த 4 வர்ணங்களும் பொருந்தும். சத்திரியனுக்கு 3, வைசியனுக்கு 2, சூத்ரனுக்கு 1 இல்லையா? சோ இந்த வர்ண ஆசிரமம் பிரகாரம் அவரவர்களுடைய கடமைகளை செய்வதற்கும் இந்த கால்கள் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று இல்லையா? அவ்யயம் என்றால் கடமை, கர்மிபி ஒருவருடைய வர்ணாசிரம கடமையால், கிரியதே செய்யப்பட தூண்டினர், நிருபி வெவ்வேறு மனிதரால் அதாவது வெவ்வேறு மனிதரால் என்றால் இங்க ஒவ்வொரு வர்ணத்திற்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய மனிதர்கள். சில பேர் பிராமணர்கள், சில பேர் சத்திரியர்கள், சில பேர் சூத்ரர்கள், சில பேர் வைசியர்கள்.
அவரவர்களுடைய கடமை, அதாவது வர்ணத்திற்கேற்றவாறு அவரவர்கள் செயல்பட வேண்டியது கடமையாகின்றது இங்கே. அதன் பிறகு அசைவை கட்டுப்படுத்தணும் என்று அவர் விரும்பியதால் நாம் எல்லாருமே அசையக்கூடிய உயிர்வாழிகள். அசையாத உயிர்வாழிகள் வந்து மரம், செடி, கொடிகள் இல்லையா. அசைகின்ற உயிர்வாழிகளா இருக்கக்கூடிய விலங்குகள், மனிதர்கள், இவங்களுக்கு எல்லாமே கால்கள் வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. அவர்களுடைய கர்மங்களை செயலாற்றுவதற்கும் ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு சென்று அவருடைய கடமைகளை எல்லாம் செய்யணுன்றதுக்கும் வந்து கால்கள் வந்து மிகவும் முக்கியமான உறுப்பு. அவரது பாதங்கள் வந்து தோற்றத்திற்கு வந்தன. பகவானுடைய திரு பாதங்கள், காலுடைய அதாவது எண்டு வந்து பாதங்கள்ல வந்து நிறைவாகின்றது இல்லையா. அப்பாதங்களில் இருப்பதால் ஆளும் மூர்த்தியான விஷ்ணு தோற்றுவிக்கப்பட்டார். சோ இந்த பிரபஞ்சத்தை ஆளக்கூடியவர் யார்? மகாவிஷ்ணு இல்லையா. இந்த பௌதீக இயற்கையை வந்து ஆள்பவர், விராட் ரூபத்தினுடைய அம்சம். சோ மகாவிஷ்ணு அவரும் வந்து தோற்றுவிக்கப்பட்டார். இச்செயலின் மீதான அவரது சொந்த மேற்பார்வையால், சோ மகாவிஷ்ணுனுடைய சொந்த அவருடைய மேற்பார்வை, அவருடைய விஷன் இல்லையா, மேற்பார்வையால் எல்லா வகையான மனிதர்களும் சுறுசுறுப்பாக அவரவர் வர்ணாசிரம கடமைகளில் ஈடுபட்டுள்ளனர். நாம் எல்லாரும் கூட இன்னைக்கு செயலாற்றி கொண்டிருக்கின்றோம் என்றால் எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய ஹிருதயத்தில் இருந்து கொண்டு, க்ஷீரோத கஷாய விஷ்ணுவாக இருந்து கொண்டு நம்மளை இயக்கி கொண்டு இருக்கின்றார். அவர் இயக்கவில்லை என்றால் நாம வந்து இந்த இடத்துல வந்து இந்த செயலற்ற தன்மையில தான் நாம் எப்பவுமே விழுந்திருப்போம். செயலாற்ற வேண்டும் என்பதுதான் பகவான் பகவத்கீதையில கூட ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே அர்ஜுனருக்கு என்ன சொல்கின்றார்? நீ எழுந்து போரிடுவாயாக அர்ஜுனா அப்படின்னு தான் அவருக்கு ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே பக்தியோடு எழுந்து செயல்படு, என் மீது பக்தி கொண்டு உன்னுடைய செயலை நீ கடமையாக ஏற்று செய் அப்படின்னு தான் பகவான் ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே வந்து வலியுறுத்தி கொண்டே வருகின்றார். செயலற்ற தன்மையை அவர் எப்பொழுதுமே ஆதரிக்கவில்லை. செயலற்ற தன்மை சில பேர், அதாவது பாத்தீங்கன்னா ரிஷி முனிகள், அவர்கள் தியானம் இந்த நிலையில் வந்து வெரி எக்ஸப்ஷனலா தான் அவங்க செய்வாங்க. எல்லாருமே வந்து இந்த இடத்துல செயலாற்றாமல் இருக்க முடியாது இல்லையா. சோ எல்லாருமே சன்னியாசி ஆயிட்டா நம்ம வந்து இங்க வந்து ஒரு கிரகஸ்தனா இந்த பிரஜனி, அதாவது இந்த புவியை வந்து அபிவிருத்தி செய்வதற்கு நமக்கு வம்ச வாரிசுகள் என்பது தேவை. அது நெக்ஸ்ட் உணவு தேவை. உணவு யார் படைப்பார்கள்? விவசாயம் யார் செய்வார்கள்? சோ அதனால இந்த சிருஷ்டியை வந்து ரட்சிக்கணும். பூமியை கூட நம்ம வந்து உழுதாதான் அது வந்து நல்ல, அதாவது தரமான ஒரு பூமியாக நிகழும். தரிசு நிலமாக இருந்தால் அதுல வந்து நமக்கு வந்து பயிர் விளையக்கூடிய அந்த தன்மை வந்து அந்த பூமி வந்து இழந்து விடும். இது நம்ம விவசாயிகளா இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் இல்லையா. அது மாதிரி நல்ல பண்படணும்னாக்கா அதுக்கு வந்து நாம முயற்சி என்பது தேவை. பக்குவம் அடையணும் என்றாலும் நாம வந்து பயிற்சி என்பது தேவை. எதையுமே செயலாற்றாமல் நம்மளால வந்து செயல்படுத்த முடியாது. ஒரு க்ஷணம் கூட நம்மளால செயலாற்றாமல் இருக்கவும் முடியாது அப்படிங்கறத வந்து பகவத்கீதையில பகவான் எடுத்துரைத்தையும் நம்ம வந்து படிச்சிருக்கோம். சைலண்டா இப்ப உட்கார்ந்து இருக்கணும்னா கூட மனசு எங்கெங்கயோ போயிட்டு இருக்கும், காது கேக்குது, மனசு எங்கேயோ போறது. சோ செயலற்ற தன்மை வந்து என்றைக்குமே உகந்ததல்ல. அது நமக்கு எப்பவுமே சோம்பேறித்தனத்தை தான் கொடுத்துவிடும். செயலற்ற தன்மையால் எந்த லாபமும் கிடையாது. தாம்சிக் இயல்பை தான் நமக்கு வந்து அதிகமாக, அதாவது ஏற்படக்கூடிய அத்தகைய சூழ்நிலைக்கு எடுத்து செல்லும். சோ ஒவ்வொரு மனிதனும் வந்து தனது குறிப்பிட்ட கடமையில் இல்லையா, நாம எல்லாருமே இப்போ மிக்சட், சில சமயங்கள நாமளே வந்து பிராமணிக்கல் குவாலிட்டிஸோட செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கும். சில சமயத்துல நாம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எந்த வர்ணத்துல எந்த ஜாதியில பிறந்திருந்தாலும் எல்லையோரம் நின்று கொண்டிருந்தால் அவன் சத்திரியனாக நின்று போர் புரிய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றான் இல்லையா. அதே மாதிரி வந்து வியாபாரம், எந்த எந்த ஜாதியில பிறந்திருந்தாலும் கூட அவன் வியாபாரம் என்ற ஒரு தொழிலை செய்யும் பொழுது அவனை வைசியனாகவே நாம கருத வேண்டும். இப்படி கடமைகள் என்று வரும் பொழுது இந்த காலகட்டங்கள்ல வந்து பகவான் படைக்கும் பொழுது இந்த 4 சமுதாய பிரிவை படைத்தார். அந்தந்த வர்ணத்தவர் அந்தந்த செயல்களை செயலாற்றி கொண்டிருந்தார்கள். ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே மாற்றத்திற்கு உட்பட்டது இல்லையா. நாம வந்து பல வகையான ஜாப் டைட்டில்ஸ் நம்ம வந்து ஏற்றிருக்கோம். ஆபீஸ்ல போகும்போது நம்மளுடைய மேனேஜர் கீழே நம்ம வந்து ஒரு சூத்திரனாக அங்கே வேலை செய்து கொண்டிருக்கோம். வீட்டுல இருக்கும்பொழுது நாம ஒரு பிராமணராக இருந்து பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்வோம். அதே மாதிரி வந்து நம்ம வந்து வெளியில போய் பிசினஸ் செய்யறவங்க வந்து அவங்க ஒரு வைசியனாக இருந்து வேலை செய்வார்கள். மல்டிபிள் ரோல்ஸ் நமக்கு எல்லாமே இல்லையா. சோ இத்தகைய மக்கள் இங்கும் அங்குமாக நடமாடும் பொழுது எப்ப நாம் இயங்க வேண்டும் என்றால்
கால்கள் வந்து மிக மிக முக்கியமானது. இத்தகைய செயல்கள் கண்ணுக்கு புலப்படுகின்றன. உலகின் பெரிய நகரங்களில் இது கவனத்தை ஈர்க்கும் வகையில் காட்சியளிக்கின்றது. சோ ஒரு சிட்டில போனீங்கன்னா ஒரு மாதிரி காலையில 6 மணிக்கு, அதாவது அவங்க எழுந்தாங்கனாக்கா இரவு 8, 9 மணி வரைக்குமே அந்த சிட்டி வந்து ரொம்ப ஆக்டிவா வேலை செஞ்சுட்டு இருக்கும் எல்லாருமே இல்லையா. வாகனங்கள் ஓடும், ஸோ டிராஃபிக் இருக்கும், அவங்களுடைய ஆஃபீஸ்க்கு போகணும், செயல்பாடுகள் முடிஞ்ச பிறகு வீடு வந்து சேரணும், வீட்டுல வந்து சமைக்கணும், இது எல்லாமே வந்து ரொம்ப எந்திரமயமான வாழ்க்கை வந்து நம்ம சிட்டி லைஃப்ல தான் பார்ப்போம் நம்ம. சோ பெரியதாக காட்சி அளிக்கிறது. மக்கள் ஓரிடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கும் இல்லையா. ஸோ ஒரு கோடியிலிருந்து இன்னொரு கோடிக்கு பஸ் வழியாவோ இல்ல வந்து இரு சக்கர வாகனத்திலயோ இல்லை வந்து கார்லயோ இல்ல வந்து ட்ரெயின்லயோ மெட்ரோ ட்ரெயின்லயோ நம்ம வந்து ஒரு கோடியிலிருந்து இன்னொரு கோடிக்கு நாம பிரயாணம் செய்து, அதாவது சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நம்ம வந்து செயலாற்றுகின்றோம் இல்லையா. இல்லைன்னா ஜீவனம் வந்து நடைபெறாது. சோ மக்கள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கும் நகரங்கள் முழுவதுமே பெரும் அக்கறையுடனும் பிரயாணம் செய்கின்றனர். இந்த அசைவு இல்லையா, இந்த மூவிங் நேச்சர் நகரங்களின் எல்லைக்குள் மட்டும் அடங்கி இருப்பது கிடையாது. வெறுமனே நகரத்துல மாத்திரம் கிடையாது, கிராமங்களிலும் உண்டு, எல்லா இடங்களிலுமே உண்டு. ஆனா அந்த இடத்துல வந்து போக்குவரத்தினுடைய அந்த அதாவது லிமிட் பாத்தீங்கன்னா கம்மியா தான் இருக்கும். அதாவது கிராமத்துல போனீங்கன்னாக்கா எப்பயோ ஒரு வாட்டி ஒருத்தர் வந்து ஒரு 2 வீலர்ல போவார் அந்த மாதிரி. ஆனா நகரத்துல அப்படி கிடையாது இல்லையா. அடர்ந்த டிராபிக்கா இருக்கும் இந்த இடத்துல எல்லாமே. சோ மக்கள் ஓரிடத்துல மற்றொரு இடத்திற்கும் அல்லது ஒரு நகரத்திற்கு மற்றொரு நகரத்திற்கு செல்லும் பொழுது, இந்த நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்துக்கு செல்லும் பொழுதும் அந்த அசைவு என்பது காணப்படுகின்றது இல்லையா. மனிதன் தொழிலில் வெற்றியடையும் நோக்கத்துடன் மோட்டார் வண்டிகளிலும் ரயில் வண்டிகளிலும் சாலைகள் மீதும் சுரங்க பாதைகளின் வழியாகவும் பூமியில் வந்து பிரயாணம் செய்கின்றோம். மேலும் மேல ஆகாயத்துல கூட நம்ம வந்து பிரயாணம் செய்கின்றோம் இல்லையா. இங்க இருந்து டெல்லிக்கு போனோம்னா 2 மணி நேரத்துல நம்ம வந்து டெல்லியில இருப்போம் பிளைட் ஏறினோம்னா. சோ ஆகாயத்தின் மார்க்கத்திலையும் வந்து நம்ம வந்து பிரயாணம் செய்கின்றோம். மேலும் வந்து ஆனால் சுகபோகமான வாழ்வுக்காக பொருள் சம்பாதிப்பதே இவ்வெல்லா அசைவுகளிலும் உள்ள உண்மையான நோக்கமாகும் இல்லையா. சோ வாழ்க்கையில நம்ம வந்து சுகம் காண்பது என்பது பௌதீகத்தின் அடிப்படையில் அதற்காக நாம பொருளீட்டுகின்றோம். ஆன்மீகத்துல நம்ம சுகிக்கணும்ன்றதுக்காக நம்ம வந்து பொருளீட்ட வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா. ஆன்மீகத்திற்கு வந்து நமக்கு மனசு மட்டும் போரும். தட் இஸ் த பிக் இன்வெஸ்ட்மெண்ட். அங்க மனசை வந்து பகவான் தரப்பில் நாம லயித்தோம் என்றால் கண்டிப்பாக பக்தி பாதையில நம்மளால முன்னேற முடியும். ஆனால் வெறுமனே நம்ம வந்து சைலண்டா ஒரு இடத்துல சந்நியாசத்தை வாங்கி கொண்டு நம்மளால ஜீவனை கழிக்க முடியாது. பௌதீக உலகத்தில் நாம் படைக்கப்பட்ட பிறகு பௌதீக செயல்களில் நாம ஈடுபட்டு தான் ஆக வேண்டும். அதுல இருந்து அதை நாம் தவிர்க்கவே முடியாது. ஆனால் எவ்வாறு ஈடுபடுகின்றோம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. பற்றற்ற நிலையிலிருந்து நம்முடைய கடமைகளை நாம செவ்வனே ஆற்ற வேண்டும். மேலும் இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு, வெவ்வேறு பிரிவுகளை கொண்ட மாண்பு செயல்களில் பாத்தீங்கன்னாக்கா சயின்ஸ் இல்லையா, அதாவது சயின்டிஸ்ட், விஞ்ஞானிகள், ஓவியர்கள், ஆர்டிஸ்ட், பொறியியல் வல்லுநர்கள், என்ஜினியர்ஸ், தொழில் நிபுணர்கள் இல்லையா, பிசினஸ் அதாவது எக்ஸ்பர்ட்ஸ் ஆக்சுவலி ஆகிய அனைவருமே ஈடுபட்டுள்ளனர். ஆனால் மனித வாழ்வின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு செயல்களை எவ்வாறு உபயோகமுள்ளவையாகவும் மாற்றுவது என்பதையும் அவர்கள் அறிவல்லே. சோ இந்த பௌதீகத்துல நாம் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அதை மடைமாற்றி ஆன்மீகத்தின் தரப்பில் எடுத்து செல்வதற்கு இந்த பௌதிக ஞானத்தை கொண்டவர்களால அவங்களுக்கு அந்த ஞானம் இல்லை. அத்தகைய செயல்களில் அவங்களால ஈடுபட முடியவில்லை. இந்த ரகசியத்தை அறியாததால் அவர்கள் செயல்கள் அனைத்தும் கட்டுப்பாடற்ற புலன் நுகருக்காக நோக்கமாக கொண்டுள்ளனர். சோ நாம் எதற்காக இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்டிருக்கின்றோம் அப்படிங்கிற அந்த ஞானத்தை அவர்கள் பெற்றிருந்தால் கண்டிப்பாக எதற்காக நாம் இந்த பௌதீக செயல்களில் ஈடுபட வேண்டும், பௌதீக முன்னேற்றத்திற்காக நாம் எதற்காக பாடுபட வேண்டும் என்ற அந்த உண்மையும் அவர்களுக்கு விளங்கும் இல்லையா. அனைத்துமே பகவானை மையமாக வைத்து அவர்களுடைய செயல்களை அவர்கள் ஆற்ற முடியும். சோ ஐ எம் த டூயர் அப்படிங்கிற அந்த அத்தகைய ஒரு அறிவிலிருந்து அவர்கள் வந்து அதனுடைய உண்மையான நோக்கம் என்ன என்பதை அவர்களால புரிந்து கொள்ள முடியும். சோ நாம் எப்பொழுதும் இயங்குவது கிடையாது, இயக்கப்படுகின்றோம் என்ற அந்த ஞானத்தை அவர்கள் வந்து பெறுகிறார்கள். ஆனால் எதுவரைக்குமே இந்த ரகசியத்தை அவர்கள் உணரவில்லையோ அது வரைக்குமே அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே பௌதீகத்திற்கு சம்பந்தமாகவே வந்து நடைபெறுகின்றது. ஆகவே எல்லா தொழில்களின் மூலமாகவும் அவர்கள்
ஆழமான இருண்ட பிரதேசத்திற்குள் அறியாமல் நுழைந்து கொண்டிருக்கின்றனர். இந்த வரி அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போது எதுவரைக்குமே நாம வந்து ஆன்மீகத்தின் தரப்பில் நம்முடைய மனதை லயிக்காமல் வெறுமனே எக்கனாமிக் டெவலப்மெண்ட் மட்டும்தான், நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை நாம வந்து உயர்த்தி கொள்ள வேண்டும், வெறுமனே பொருள் ஈட்ட வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், நம்மளுக்கு இன்னும் ஒரு வீடு இருந்தா 4 வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அத்தகைய ஒரு பேராசை அந்த இதெல்லாமே கொண்டு நாம செயல்படுகிற வரைக்குமே நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதுக்குள்ள போறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் இன்னும் அஜ்ஞானத்தில் உள்ளே வந்து இழுத்து அதாவது தள்ளப்படுகின்றோம் என்பதை நாம உணர வேண்டும். சோ ஆழமான இருண்ட பிரதேசம் அப்படின்னாக்கா இந்த பௌதிக உலகத்துல மீண்டும் மீண்டும் நாம வந்து படைக்கப்பட்டு அந்த கர்மங்களை எல்லாம் நாம செய்ய அதற்கான விளைவுகளை எல்லாம் சந்திக்க வேண்டிய அத்தகைய சூழ்நிலைக்கு நாம தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிற உணர்வை நாம பெற வேண்டும். சோ நாம எதுவரைக்கும் பௌதிகமே மேன்மை, பௌதிகம்தான் முக்கியம், அது மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சுண்டு பகவான் பக்கம் நாம திரும்பி பார்க்காத வரைக்குமே நாம வந்து இந்த ஆழமாக அதாவது ஆலமரத்தினுடைய விழுதுகள் பாத்தீங்கன்னாக்கா கீழே வந்து அந்த பூமியோட சில விழுதுகள் எல்லாமே ஒட்டிக்கும். அது எந்த காலகட்டத்திலயுமே மனிதனால் அதை வெட்டி போடுற வரைக்குமே அந்த விழுதுகள் வந்து எத்தனையோ ஆண்டுகள் நின்று இருக்கும். அப்படின்னா அந்த ஸ்ட்ராங்கான கீழ்நோக்கிய வேர்கள் வந்து நமக்கு வந்து விளங்க ஆரம்பிக்கின்ற அது போல வாழ்க்கை தான் நமக்கு இந்த கீழ் உலகங்களில் நாம தள்ளப்பட்டுவோம். சோ நாம எதுவரைக்கும் பௌதிகத்திலே வந்து மேன்மைப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய செயல்பாடுகளை நாம் அமைத்துக் கொள்கின்றோமோ அது வரைக்கும் நாம வந்து கட்டுண்ட ஆத்மாக்களாக நாம் இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்க வேண்டிய நிலைக்கு நாம தள்ளப்படுகின்றோம். அவர்கள் பரமபுருஷரின் பகிரங்க சக்தியால் அடிமைப்படுத்தப்பட்டிருப்பதால் இன்னும் மேலும் அடுத்த வரி இன்னும் அற்புதமா இருக்கு இல்லையா? சோ எதற்காக அவர்கள் வந்து அவ்வாறு இயங்குகின்றனர்? அவருடைய குணாதிசயம் இல்லையா? ரஜோ அல்லது தாம்சிக் இந்த 2 நிலையில இருப்பாங்க. அந்த இந்த இயற்கையினுடைய குணாதிசயம் அது எதனால வந்து ஆளப்படுகின்றது? பகிரங்க சக்தியால் ஆளப்படுகின்றது. த எக்ஸ்டர்னல் பொட்டன்சி ஆஃப் த காட். சோ அவருடைய பகிரங்க சக்தியால் வந்து இது ஆளப்படுகின்றன. பரமபுருஷரான விஷ்ணுவை அவர்கள் முற்றிலும் மறந்து விடுகின்றனர் இல்லையா? சோ when we forget the God ஆட்டோமேட்டிக்கா எப்போ நாம வந்து கடவுளை மறப்போம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மட்டுமே யோசிக்கிறது, பௌதீக செயல்கள் மட்டும்தான். இந்த மெட்டீரியலிஸ்டிக் ஆக்டிவிட்டிஸ், இஃப் யூ ஆர் totally involved in materialistic activities and forgetting the God, supreme God, obviously நாம என்ன ஆகுறோம்? we are becoming the conditioned soul. so நாம எல்லாருமே வந்து கட்டுண்ட நிலையில் வந்து நம்ம வந்து இருக்கின்றோம். அஞ்ஞானத்தில் we are entering into the ignorance mode. so when ultimately நாம வந்து அந்த அறியாமையிலிருந்து வெளிப்படணும்னாக்கா ஒரு குருனுடைய அனுகிரகம் தேவை. so without the blessing of the guru நம்மளால வந்து அவருடைய கருணையில without the mercy of the குரு நாம அந்த அஞ்ஞானத்திலிருந்து வெளியில வரவே முடியாது. இதனால் ஜட இயற்கையின் சூழ்நிலைகளின் கீழ் தற்போது படைக்கப்பட்டுள்ள இவ்வாழ்வே சர்வமும் என்றும். சோ அப்போ ஒருவர் அந்த அஞ்ஞானத்தில் வந்து மூழ்கி இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்ச தோற்றமே உண்மை, இதுல இருக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே நித்தியமானது அப்படிங்கிற அந்த உணர்வோடு அவர்கள் வந்து செயல்பட ஆரம்பிப்பார்கள். இதுவேதான் சர்வம், இதுக்கு மேல்பட்டு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கும். என்ற அளவுக்கு புலன் நுகர்வை அனுபவிப்பதற்காகவே இது உள்ளது என்று அவர்கள் முடிவு செய்துள்ளனர். சோ இதுதான் அவங்களுடைய விஷன். இந்த குறையுடைய புலன்களோட அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இத்தினூண்டு நாலேஜ், அந்த அவர்கள் தத்துவவாதிகளாக கூட இருக்கலாம், ஆனால் அதை எவ்வாறு அவர்கள் உபயோகப்படுத்துகிறார்கள்? ஒன்லி டுவர்ட்ஸ் த மெட்டீரியல் நேச்சர். சோ அவர்கள் எல்லாமே அந்த பௌதிக பண்புகளோடு தான் அவர்கள் வந்து செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். அன்டில் எ பர்சன் பொசஸ் a spiritual nature, சோ அது வரைக்குமே அவர்கள் வந்து they will be always coming back to this world. எது வரைக்கும் they will be அவங்க எது வரைக்குமே வந்து இந்த பௌதீகத்துல வந்து லயித்து கொண்டு இதுதான் உண்மையான உலகம் என்று நினைத்து கொண்டு அவர்களுடைய செயல்களை அவர்கள் செய்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் பிறவி என்பது ஏற்படும். அது அவர்களுடைய கர்ம பலனுக்கேற்றவாறு அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தினுடைய விளைவினால் ஏற்படக்கூடிய பாவ புண்ணியங்களை வந்து அவர்கள் அனுபவிக்க மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் படைக்கப்படுகிறார்கள். இது உள்ளது என்று அவர்கள் முடிவு செய்துள்ளனர். ஆனால் வாழ்வை பற்றிய இத்தகைய தப்பெண்ணம் எதிர்பார்க்கும் மன அமைதியை எவருக்கும் அளிக்காது. சோ நாம் எது வரைக்குமே பௌதீகத்தில் ஈடுபட்டிருந்தாலும் எந்த பௌதீக செயல் whatever the material activity நம்ம வந்து ஈடுபட்டால் வில் கெட்
அது வந்து ஒரு சமயத்துல வந்து வில் கெட் நமக்கு சேச்சுரேஷன் இல்லையா, மேலும் அந்த செயலில் நாம் ஈடுபடணும்ன்ற அந்த மனசு வந்து நமக்கு இருக்கவே இருக்காது இல்லையா. பட் when you enter into the spiritual we will that is a like entry, the exit will be in the அந்த கோலோக வைகுண்டத்துல தான் நம்மளுடைய எக்ஸிட், அங்கதான் போய் நம்ம வந்து சேருவோம். சோ இயற்கை செல்வங்களை உபயோகத்தின் மூலமாக பெறப்பட்ட அறிவு முன்னேற்றங்கள் அனைத்தும் இருந்தும் இல்லையா, இந்த பௌதீகத்துல நாம பிறக்கும் பொழுது நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நமக்கு நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு பகவான் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கலாம். நம்ம வந்து தத்துவத்துல வந்து முன்னேறி இருக்கலாம், புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் வந்து மிக உயர்வான நிலையில் இருக்கலாம். ஆனால் நாம பௌதீகத்தின் சரப்பில் இருக்கிற வரைக்குமே வந்து விதண்டவாதங்கள் தான் நாம செய்வோம், அனைத்திற்கும் நம்ம ப்ரூஃப் கேட்போம் இல்லையா. தட்ஸ் ஹவ் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருக்காது. சோ மூலமாக பெறப்பட்ட அறிவு முன்னேற்றங்கள் அனைத்துமே இருந்தாலுமே இந்த ஜட நாகரிகத்தில் ஒவ்வொரும் சந்தோஷமாக, அதனால் நமக்கு அவுட்கம் என்ன? சோ எப்பொழுதுமே பௌதீகத்தில் லைத்திருப்பதால் நமக்கு ஏதாவது நன்மைகள் உண்டா? அது வந்து ஒரு நன்மை ஏற்பட்டாலும் அது வந்து ஒரு சில காலகட்டம் வரைக்கும் தான். அதுலயே நம்ம வந்து சேச்சுரேஷன் ஆயிட்டோம்னாக்கா அதற்கு மேற்பட்டு என்ன சந்தோஷம் கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம யோசிக்க ஆரம்பிப்போமே ஒழிய, இப்போ ஒரு 2 கார் வாங்குறோம், சிறிய அதாவது லோ லெவல்ல இருக்கக்கூடிய அதாவது ஒரு லோ பட்ஜெட் இருக்கக்கூடிய கார் வாங்கினோம்னா அடுத்து ஹை பட்ஜெட் இருக்கக்கூடிய கார் வாங்கினாதான் நமக்கு சாட்டிஸ்பாக்சன். இதையே சில காலம் உபயோகித்த பிறகு இது ஒரு கார் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு நினைப்போம். நெக்ஸ்ட் ஹையர் லெவல் காருக்கு போகும்போது அதுவும் ஒரு சில காலகட்டம் இல்லையா, சில ஒரு 2 ஆண்டு அந்த காலகட்டமே அது ஒரு பெருசா நினைச்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த காரை பத்தி நம்ம பெருசா யோசிக்க மாட்டோம் இல்லையா, ஏன்னா அதுவே நமக்கு ஒரு சேச்சுரேஷன். சோ அதுலயே நமக்கு வந்து அந்த சந்தோஷம் என்பது ஒரு சில காலகட்டம் தான் பௌதிகத்துல வந்து. ஆனா ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. நீங்க பழக பழக உங்களுக்கு அதனுடைய உன்னதத்தை உங்களால வந்து உணர முடியும். அவர்கள் உலக அமைதிக்குரிய வழியில் சுயநலத்தை தியாகம் செய்ய முயற்சிக்க வேண்டும் இல்லையா. everyone has to leave the selfishness இல்லையா. அந்த அவர்கள் உலக அமைதிக்காக அதாவது to attain the peace, இந்த லோகமே நிம்மதி அடையணும்னாக்கா இந்த அஹிம்சை தான் மிக மிக உயர்ந்த பண்பு. அந்த பண்பை வந்து நாம வந்து அன்பு எல்லாரிடத்திலுமே நாம அன்பு பாராட்ட வேண்டும், நேசிக்க பழக வேண்டும். இது எல்லாமே நம்ம வந்து செய்யும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சுயநலம் என்பது நம்மை விட்டு தூரமாக விலகும். ஆனால் எதுவரைக்குமே நம்மளால அடுத்தவங்களை நேசிக்க முடியவில்லையோ, எதுவரைக்குமே விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை நம்ம வளர்த்து கொள்ளவில்லையோ இல்லையா, அதே மாதிரி வந்து பேராசையை நம்ம விடலையோ, எதுவரைக்கும் பொறாமையை நாம வந்து மனசுல வச்சுட்டு இருக்கோமோ, எதுவரைக்கும் அடுத்தவர்களோட நம்மள கம்பேரிசன் பண்ணிக்கிறோமோ, அது வரைக்குமே நம்ம வந்து சுயநலத்தை நாம வந்து இன்னும் விடலைன்னு அர்த்தம். இந்த சுயநலத்தை நம்ம வந்து கண்டிப்பாக தியாகம் செய்ய வேண்டும். அது ஒன்றுதான் இந்த பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் நன்மையை பயக்கும். சோ நாம when we become selfless, நம்ம செல்ஃப்லெஸ்ஸா ஆனாதான் we also will be happy and the people surrounding us also will be happy. நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சரி நாமளும் சரி நிம்மதியாக இருக்கக்கூடிய வாழ்நிலை வந்து அடைய பெறுவோம். இதைதான் பகவத்கீதையில வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. 45 and 46 ஸ்லோகத்துல வந்து ஸ்வே ஸ்வே கர்மணி அபிரதஹ சம்சித்திம் லபதே நரஹ ஸ்வகர்ம நிரதஹ சித்திம் யதா விந்ததி தச்ருணு அப்படின்றார் பகவான். என்னிடமிருந்து கேளுன்றார் பகவான். யத் பிரவர்த்தி பூதானாம் ஏ சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மானா தம் அப்யர்ஷ சித்திம் விந்ததி மாணவ. ஸ்வகர்மம் பத்தி கூட நம்ம அதாவது ஸ்வகர்மா பத்தி கூட நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம் இல்லையா. சோ தன்னுடைய கடமைகள் இல்லையா, தன்னுடைய ஆசிரமம் அதாவது வர்ணத்துக்கு ஏற்றவாறு நமக்கு இருக்கக்கூடிய பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் தான் வந்து ஸ்வகர்மா. அர்ஜுனனிடம் பகவான் கூறினார், தனது குறிப்பிட்ட வர்ணாசிரம கடமை நிறைவேற்றுவதால் எவ்வாறு ஒருவரால் வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைய வியலும் என்பதை என்னிடம் இருந்து கேளுன்னு சொல்றார் பகவான். அதாவது உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உள்ளது, அதனுடைய பலன்களை வந்து விளைவதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாது என்று 2.47 ஆல்ரெடி சொல்லியிருக்காரு இல்லையா. கர்மண்யே வாதிகாரஸ்தே மா கர்ம பலே கதாசனசா. சோ அதாவது பகவான் வந்து ஆல்ரெடி 2.47 சொல்லிட்டார், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை செய்வதற்கு மட்டுமே நமக்கு அதிகாரம் உண்டு. அதுதான் நம்முடைய ஸ்வகர்மம் என்று சொல்லப்படுவது. சோ நம்ம எந்த வர்ணத்தை சார்ந்தவரோ அந்த வர்ணத்தை நாம வந்து அத்தகைய கடமையை நாம ஒரு பிராமணனாக இருந்தால் அவன் ஆற்ற வேண்டிய கடமை என்ன, அனைவருக்குமே ஞானத்தை வந்து அதாவது அவர்களுக்கு வழங்க வேண்டியது அவனுடைய கடமை.
இலவசமாக வழங்க வேண்டும். அதுதான் வந்து ஒரு பிராமணனுடைய கடமை. மேலும் சத்திரியனாக இருந்தால் அவன் ஆளும் தன்மையில் இருந்து கொண்டு தன்னுடைய மக்களை அவன் ரட்சிக்க வேண்டியது, நல்வழியில் எடுத்து செல்வது அவனுடைய. கொற்றவன் வந்து நல்லவனாக இருந்தால்தான் குடிமக்களும் வந்து நல் பாதையில் வந்து செல்வார்கள் இல்லையா? கொற்றவன் வந்து நல்லவனாக இல்லை என்றால் கண்டிப்பாக அதை பின்பற்றி செல்லக்கூடிய மக்களும் வந்து நல் மார்க்கத்தை அவர்கள் அடைய மாட்டார்கள். சோ தனது எக்ஸாம்பிள் துரியோதனனை நாம் எடுத்துக்கலாம், இந்த பக்கம் யுதிஷ்டரை எடுத்துக்கலாம். சோ மகாபாரத போர் முடிந்த பிறகு யுதிஷ்டர் வந்து மணிமகுடம் சூட்டப்பட்டு இந்த பிரபஞ்சத்தை ஆண்டார் 32 ஆண்டுகள். அந்த 32 ஆண்டுகள் தான் வந்து பொற்காலம் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் தர்மம் தழைத்து அதுக்கப்புறம் கலிகாலம் வந்து தொடங்கும் பொழுது வந்து அதற்கான அறிகுறிகள் வரும் பொழுது அவர்கள் இந்த பூலோகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்பது பகவான் வந்து நாரதரிடம் சொல்லி நாரதர் வந்து யுதிஷ்டருக்கு வந்து எடுத்துரைத்து சென்றார். சோ அந்த கலியினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்ல தே ஹாவ் டு லீவ் திஸ் வேர்ல்ட் என்றது சொல்லப்பட்டது. சோ தனது குறிப்பிட்ட வர்ணாசிரம கடமை நிறைவேற்றுவதால் எவ்வாறு ஒருவரால் வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைய வியலும் என்பதை நம்மிடமிருந்து கேள் என்று பகவான் சொல்கின்றார். அந்த மேல இருக்கக்கூடிய பதத்திலிருந்து பரமபுருஷரை வழிபடுவதன் மூலமாகவும் நம்ம பக்தி யோகத்தை நாம பயிற்சி வைப்பதாலும் பரமபுருஷரான விஷ்ணுவிற்கு யாகம், சோ யக்ஞம், தானம் மற்றும் தவங்கள், இந்த மூன்றையுமே யாரும் துறக்கலாகாது. இது ஒருவரை வந்து நல் மார்க்கத்தில் இட்டு செல்லும் இல்லையா? யக்ஞங்கள் செய்வதால் நமக்கு வந்து மன நிறைவு, அதாவது இந்த ஆத்ம சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்றது. நம்மிடம் இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாம் தூரமாக அதாவது கிவிங் சேரிட்டி, அந்த தானத்தினால் வந்து நமக்கு வந்து ஆத்ம சுத்தம் என்பதும் ஏற்படுகின்றது. மேலும் தவங்கள், உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம், இந்த மூன்றையுமே நாம கண்டிப்பாக பரிபாலிக்க வேண்டும். உடல் தவம் என்பது வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தை பெரியவர்கள், அதுக்கப்புறம் குரு மற்றும் வந்து கடவுள், இவங்க எல்லாருக்குமே நாம எப்பொழுதுமே அஷ்டாங்கமாக அவங்கள வந்து மனதாலையும் நம்ம வந்து அவர்களை சேவிக்க வேண்டும். இது உடல் தவங்கள். மேலும் வாக்கு தவம் வந்து அடுத்தவர்களை வந்து மனசை நோக செய்வமாறு நாம பேசக்கூடாது. அஹிம்சை, உடல் பிசிக்கலி ஹராஸ்மெண்ட் மாத்திரம்தான் ஹிம்சை கிடையாது. ஈவன் வார்த்தைகளால் வரக்கூடிய அந்த சப்தத்தினால் வரக்கூடிய வலியும் வந்து ஜாஸ்தி தான். இட் வில் ஹர்ட் பீப்புள் இல்லையா? அந்த இதையும் நாம வந்து கண்டிப்பாக இனிமையான பேச்சை தான், அடுத்தவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய பேச்சை தான் நாம பேச வேண்டும் இல்லையா? சோ இது வாக்கு தவம். உடல் தவம் என்பது நாம உடலை வெளிப்புறமாகவும் உட்புறமாகவும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சோ கிளீன்லினஸ் அவுட் சைட் அண்ட் இன்சைட். சோ ஆத்மாவை நம்ம சுத்திகரிப்பது வந்து ஸ்மரணம், பகவானுடைய கீர்த்தனங்கள், சிரவணம், இதெல்லாம் செய்யும் பொழுது ஆத்ம சுத்தி, உட்புற கிளீனஸ் வந்து அது வந்து ஏற்படுகின்றது. அதே மாதிரி வெளிப்புறமாக டெய்லி எழுந்து குளிச்சு பக்தி செய்வதனால வந்து நமக்கு வந்து வெளிப்புறமான கிளீன்லினஸும் நம்ம மெயின்டைன் பண்றோம் இல்லையா? சோ இந்த மாதிரி நம்ம வந்து யக்ஞம், தானம், தவம், இத மூன்றையுமே ஒருத்தருடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்தும். சோ பக்குவத்தை அவர்களுக்கு வழங்கும், அதாவது ஸ்டெடி மைண்ட். சோ எப்பவுமே ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் நம்ம வந்து பிளைண்டா, இக்னரண்ட் மோட்ல இருக்கிறவங்க வந்து பிளைண்டா ஃபாலோ பண்ணுவாங்க. தே வில் நெவர் டூ, யோசிக்கவே மாட்டார்கள், அதாவது மூளையை உபயோகப்படுத்தவே மாட்டார்கள். அடுத்தவர்கள் என்ன செய்தார்களோ அதை அப்படியே செய்யணும்னு நினைப்பாங்க. எதற்கு அவர் செய்தார் என்பதும் அவர் யோசிக்க மாட்டாங்க. So they will blindly follow. அறியாமையில் இருப்பவர்களுக்கு அத்தகைய ஞானம் ஆக்சுவலி. சோ குருட்டுத்தனமா அது நன்மை பயக்கக்கூடியதாகவும் இருக்கலாம், தீமை விளைவிக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய சமர்ப்பணம் வந்து ஒருவருக்கு ஆகிவிட்டால் அவர்கள் எப்படிப்பட்டவர்களோ அந்த சுபாவத்தினுடைய சொரூபமாகவே மாறிவிடுவார்கள் இவர்கள். சோ எதற்கு செய்கின்றோம் என்ற யோசனை கூட அவர்களுக்கு இருக்காது. அது ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையை நமக்கு கொண்டு ஆபத்தான சூழ்நிலையை நமக்கு காட்டும் ஆக்சுவலி. சோ பகவான் விஷ்ணு எங்கும் பரவியுள்ளார். அவருடைய கட்டுப்பாட்டினால் ஒவ்வொரு ஜீவராசியும் தனது சொந்த மனோபாவத்திற்கேற்ற தான் விரும்பிய வசதிகளை பெறுகின்றார் இல்லையா? சோ சுபாவம், அதாவது சுபாவம் வந்து குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு. சத்வத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் எத்தகைய வானிலையாக இருந்தாலும் அதில் அவர்கள் சந்தோஷத்தை காணணும்னு நினைப்பாங்க, அதையே வந்து திருப்தியும் கொள்வார்கள். அவர்கள் மிக பணக்காரர்களாக இருக்கலாம், ஏழைகளாக இருக்கலாம், ஒரு மிடில் கிளாஸாக கூட இருக்கலாம். ஆனா எதை கொண்டும் திருப்திப்படுத்தக்கூடிய அந்த குணாதிசயம் அவர்களுக்கு உண்டு. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அவர்கள் எத்தகைய நிலையில் இருந்தாலும் மேலும் மேலும் வந்து சம்பாத்தியமே மெயின் குறிக்கோளாக,
பக்தியை விட வந்து சம்பாதியத்திற்குத்தான் அவர்களுடைய, அதாவது முதல் இடமே அதற்கு தான் அவர்கள் வாழும். பேராசை இல்லையா, லஸ்ட், கிரீட், இதனால் அவர்கள் செயலாற்றுவார்கள். மேலும் இந்த தாம்சிக் இயல்புடையவர்கள் எது கடமை அல்ல அப்படிங்கறது அந்த உணர்வே அவங்களுக்கு இருக்காது. சோ தன்னையும் அழித்துக் கொள்ளக்கூடிய செயல்களில் கூட அவர்கள் ஈடுபடுவார்கள். அத்தகையவர்கள் தான் தாம்சிக் பீப்புள் ஆக்சுவலி. சோ ஒவ்வொரு ஜீவராசியும் தனது சொந்த மனோபாவம், இந்த மனோபாவம் என்பதுதான் குணாதிசயத்திற்கேற்றபடி வருவது. சோ அந்த குணாதிசய ஒரு குறிப்பிட்ட குணத்திற்கு நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம பலன்கள் வந்து நம்மள வந்து பிக்ஸ் பண்ணுது இல்லையா. சோ மானுக்கு இருக்கக்கூடிய சுபாவம் வந்து அதாவது சத்துவமான அந்த சாந்த தன்மை இல்லையா. சிங்கத்திற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தாம்சிக்கான இயல்பு இல்லையா. அடுத்தவர்களை வந்து கொன்று தின்னக்கூடிய அந்த இயல்பு, அதனுடைய நேச்சர் அது. சோ எதற்கு இந்த செயல்கள் செய்ய வேண்டும் என்ற யோசனை கூட இருக்காது. சோ அப்படிப்பட்ட மிருகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இவ்வளவு வேரியேஷன்ஸ். மனிதர்களில் கூட வந்து மிருகமான தன்மை உடையவர்களும் உண்டு, கடினமாக இருப்பவர்கள் உண்டு, சாஃப்டா இருக்கிறவங்களும் உண்டு. அவரவர்களுடைய சுபாவம் மற்றும் நடத்தைக்கேற்றவாறு, அது எல்லாமே அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலனுக்கு ஏற்றவாறு ஒரு குறிப்பிட்ட குணத்தை அவர்கள் வந்து அடைய பெறுகிறார்கள். ஒவ்வொரு மனிதரும் வெவ்வேறு உத்தியோகங்களின் மூலமாக தனது திட்டத்தை முடிவு செய்யும் சுதந்திரத்தை பெற்றிருக்கிறார். நமக்கு எல்லாருக்குமே லிமிட்டட் ஃப்ரீடம் உண்டு இல்லையா, இண்டிபெண்டன்ஸ். ஒரு கர்மத்தை வந்து எவ்வாறு உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து, சோ ஒரு கர்மத்தை வந்து எவ்வாறு நம்ம வந்து செயலாற்ற வேண்டும் என்பது நம்முடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நாம் அதை எடுத்து செல்கின்றோம். வழியில் வேறுபட்ட மனோபாவங்களை கொண்டிருப்பது தவறு கிடையாது. ஏன்னா ஒரு குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நம்முடைய சுபாவம் அமைந்திருக்கும் இல்லையா, அதுல ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் தான் பரிபூர்ண சுதந்திரத்தை பெற்றவனல் என்பதை நன்கு அறிந்து கொள்வதை ஒருவன் வாழ்வில் முக்கிய கருத்தாக கொள்ள வேண்டும் இல்லையா. we are not independent people அப்படிங்கறத வந்து நாம நன்னா புரிஞ்சு, we are all dependent under the mercy of the God அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். without God nothing can be done here இல்லையா. நம்மளால ஒரே ஒரு துரும்பை கூட நம்மளால வந்து அசைக்க முடியாது. அதை நாம புரிந்து கொண்டால் நாம் எத்தகைய குணாதிசயத்துல இருந்தாலுமே நம்ம அந்த டிபெண்டன்சியோட நம்ம செயலாற்றக்கூடிய தன்மை நம்ம வளர்த்து கொள்ளலாம். ஆனால் ரஜோ மற்றும் தாம்சிக் இயல்புகள்ல வந்து அத்தகைய குணம் பக்குவம் என்பது அவர்களுக்கு இருப்பது கிடையாது. மனிதர்களாக பிறந்த நாம் சத்துவகுணத்தில் இருக்க வேண்டியதுதான் நம்மளுடைய, நமக்கு விதிக்கப்பட்ட அந்த குணாதிசயம் எதுனாக்கா சத்துவம். ஆனால் நாம வந்து ரஜோலயும் இருக்கும், தாம்சிக்லயும் இருக்கும். ரஜோ இஸ் த 95% ஆஃப் பாப்புலேஷன் வந்து ரஜோ குணத்துலதான் இருக்கிறது. இப்ப மேலும் வந்து தாம்சிக் நோக்கி நம்ம சென்று கொண்டிருக்கின்றோம். இப்ப வரக்கூடிய ஜெனரேஷனே உட்கார்ந்த இடத்துல எல்லா செயல்பாடுகளுமே ஸ்மார்ட் ஒர்க்கிங் அப்படின்னு நினைச்சுட்டு நம்ம செய்யறோம். ஆனா உண்மையிலே நம்மள நாம வந்து ஹெல்த்தியா வச்சுக்கிறது கிடையாது. மேலும் வந்து சோம்பேறித்தனமான செயல்களில் தான் நாம வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஒருவன் நிச்சயமாக பரமபுருஷருடைய கட்டுப்பாட்டிற்கும் வெவ்வேறு அதிகாரிகள் என்றால் தேவர்களுக்கும் இல்லையா, கட்டுப்பாட்டிற்கும் நாம வந்து கீழ்ப்படிந்தவனாகவே இருக்கின்றான். தட் இஸ் த நேச்சர். இதுதான் விதி. அதாவது இந்த சட்டம் என்பது, இந்த பௌதிக இயற்கையினுடைய சட்டம் என்னன்னா, நாம் எல்லாருமே ஜீவராசிகள் எல்லாருமே அதாவது தேவர்களுக்கும் பகவானுக்கும் கட்டுப்பட்டவர்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இதை நன்கறிந்து பரமபுருஷரான விஷ்ணுவின் உன்னத அன்பு தொண்டில் நிபுணர்களான அதிகாரிகளால் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளதை போல ஒருவன் தனது செயலாலும் உழைப்பாலும் பலனாலும் பரமபுருஷருக்கு தொண்டாற்றுவதை முக்கியமானதொரு விஷயமாக கொள்ள வேண்டும். த ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி டாஸ்க் நமக்கு என்னன்னாக்கா, அதாவது பகவானுக்கு சேவை புரிவது என்பதுதான் இந்த ஃபர்ஸ்ட் டாஸ்க். ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கணும். நம்ம காலையில எழுந்து நம்ம குளிக்கிறோம், செய்யறோம், அன்றாட வேலைகள் பல்வேறு வேலைகள் இருக்கு இல்லையா. ஸோ பிள்ளைகளை ரெடி பண்றது, அதுக்கப்புறம் சமையல் பண்றது, அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ்க்கு போறது, மீண்டும் சாயங்காலம் வந்து சமையல் செய்யறது, எல்லாருக்கும் வந்து உணவு வழங்குவது, இது எல்லாமே வந்து அன்றாட வேலைகள். இதுல வந்து பக்தி என்பதுதான் முதன்மையான வேலை. அதை செய்துட்டு நாம எல்லா கடமைகளையுமே நம்ம செய்யணும்ன்ற அந்த பக்குவ நிலையை நம்ம வந்து எடுத்துட்டு வரணும். அப்போ அதை பக்தி செய்த பிறகு நமக்குடைய பாதையும் வந்து நல் மார்க்கத்தையும் நாம வந்து அடைபெறுகின்றோம். நம்முடைய கடமைகளா இருக்கக்கூடிய பிற கடமைகள் அனைத்துமே நம்ம வந்து அன்றாட வேலைகள் அனைத்துமே வந்து செவ்வனே செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு வந்து பகவானுடைய கருணையால் நம்ம கிடைக்க பெறுகின்றோம். சோ கால்களின் உதவி இல்லாமல் நம்மளால வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லவே முடியாது இல்லையா. இத்தகைய கடமைகள்
சோ அன்றாட வேலைகளில் நமக்கு கால்கள் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று இல்லையா? கால்களே உடலின் மிக முக்கிய கருவிகளாக திகழ்கின்றன. இதனால் யஜ்ஞங்கள் ஏற்றுவதற்கென உள்ள மனிதர்களின் கால்களையும் பகவான் தமது கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார் இல்லையா? சோ எந்த இடத்திற்கு பக்தியில் இருப்பவர்கள், சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் எல்லாமே அவங்களுடைய தாட் ப்ராசஸ் வந்து கிளீனா வச்சிருப்பாங்க. அவங்களுடைய கால்கள் வந்து எந்த இடத்துக்கு போகணும், போகக்கூடாது, பிரவருத்தி நிவர்த்தி இல்லையா? எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்பது அந்த அந்த டிஸ்கிரிமினேஷன் அவங்களால ஈஸியா செய்ய முடியும். ஆனா ரஜோகுணத்துல வந்து பேராசை வந்து ஓவர் ரூல் பண்ணும். அந்த இடத்துக்கு போகக்கூடாது என்றாலுமே அதை ஓவர் ரூல் பண்ணி அங்க ஏதோ ஒன்று அடையணுன்றதுக்காக அவர்கள் வந்து சென்று விடுவார்கள். தாம்சிக் இயல்பு இருப்பவர்கள் அவங்களுக்கு பிரவருத்தி நிவர்த்தி என்ற அர்த்தம் எதுவுமே தெரியாது. அவர்கள் செய்வது ஒன்றே மேன்மையான காரியம் என்று அவர்களுடைய நினைவுகள் இருக்கும். சோ இந்த மாதிரி நம்ம எல்லாருமே ஒருவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றோம் என்ற அந்த உண்மையை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நான் இதோட இன்றைக்கான இந்த கிளாஸை வந்து நிறைவு செய்கின்றேன். வாஞ்சகல்பதாருப்யேஷ கிருப சிந்து பேவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா.